Hare Krishna. Hare Krishna. Warm welcome to today's class. நம்ம இன்னைக்கு வந்து பீஷ்மாஷ்டமி பத்தி பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு எல்லாம் தெரியும் பீஷ்ம பிதாமகா இல்லையா, அவரு அவருடைய ஞாபகத்துக்கோசம் இன்னைக்கு வந்து நம்ம இந்த கிளாஸ் பார்க்கலாம். ஸோ அதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி, அவருடைய ஆசீர்வாதத்தை வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி பகவான் கிருஷ்ணரையும் ஆச்சாரியர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம், அவருடைய ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகுஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदां सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालयं कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ இன்னைக்கு வந்து இந்த நாளுடைய விசேஷம் என்னன்னா, இன்னைக்கு பீஷ்ம அஷ்டமி. பீஷ்ம அஷ்டமிட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டெத் ஆனிவர்சரி. வந்து இன்னைக்குதான் வந்து பீஷ்ம பிதாமகருடைய அம்பு படுக்கையில இருந்தாருன்றது நமக்கு தெரியும். ஹஸ்தினாபுரத்துல கௌரவாஸ்க்கும் பாண்டவாஸ்க்கும் இடையில ஏற்பட்ட சண்டையில வந்து அவர் வந்து அம்பு படுக்கையில இருந்தாருன்றது நமக்கு தெரியும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா 54 நாள் அந்த அம்பு படுக்கையில இருந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து உயிர் துறக்கிறார். அதுதான் வந்து அவருடைய டெத் ஆனிவர்சரி. அவருக்கு வந்து அதாவது எட்டாவது நாள், அஷ்டமின்னா 8வது நாள் இல்லையா. ஸோ இந்த மக மாசத்துல தன்னோட உயிரை வந்து விடுறாரு. அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பீஷ்மா அப்படின்னாவே நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும்? பிதாமகா இல்லையா, அவர் வந்து பீஷ்ம பிதாமகா இல்லையா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டவசுல அவர் ஒருத்தர் இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து ஒரு சான்றிதழ், அதுக்கு வந்து பாகவதம்ல 6வது கேண்டோ 3வது சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் 20வது ஸ்லோகம் சொல்லி இருக்கு பாருங்க. ஸ்வயம்பூர் நாரதக சம்பூக குமார கபிலோ மனுக பிரகலாதோ ஜனகோ பீஷ்மோ பலி வைஷ்யா சகீர் வாயம். ஓகே, ஸோ அப்படின்னா என்ன பொருள்? டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாம். லார்ட் பிரம்மா, பகவான் நாரதா, லார்ட் சிவா, 4 குமாராஸ், கபிலா, ஸ்வயம்பு மனு, பிரகலாத் மகாராஜா, ஜனக மகாராஜா, கிராண்ட் ஃபாதர் பீஷ்மா, பலி மகாராஜா,
Sukadev Goswami and myself know the real religious principles. So you are great personalities, my dear servants. These transcendental religious principles, which is known as Bhagavata Dharma or surrender unto the Supreme Lord and love for Him, is uncontaminated by the material modes of nature. It is very confidential and difficult for ordinary human beings to understand, but if by chance one fortunately understand it, he is immediately liberated, and thus he returns home back to the Godhead. ஸோ இந்த மகாஜன்ஸ் எல்லாருக்கும் வந்து என்ன தெரியும், இந்த டாப் சீக்ரெட். இவங்கெல்லாம் யாரு, கடவுளுக்கு வந்து ரொம்ப நெருங்கிய சேவகர்கள். தே ஆர் மை டியர் சர்வெண்ட். அவங்களுக்கு என்ன தெரியும், எந்த தர்மத்தை பண்ணணும்ன்றது தெரியும். ஹையஸ்ட் ஆக்குபேஷனல் டியூட்டி என்னது, பாகவத தர்மம். ஸோ இந்த கடவுளுக்கு வந்து யார் ஒருத்தவங்க சரண்டர் ஆயிடுறாங்களோ, சரண்டர் ஆயிட்டு மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ, அப்போ வந்து அவங்களுக்கு என்ன உறுதி, கண்டிப்பா அவங்க வந்து கடவுளுடைய இருப்பிடத்துக்கு திரும்பி போறாங்கன்றது தான் இதனோட பொருள். ஓகேவா? ஸோ அவ்வளோ அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் தான் நம்மளுடைய பீஷ்மா. ஓகேவா? ஸோ இந்த பீஷ்ம பிதாமகா பத்தி இன்னைக்கு வந்து அவருடைய இறந்த நாள்ன்றதுனால அவரை நினைச்சு நம்ம வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவர் எந்த பரம்பரையில வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும். இந்த ஜினியாலஜில பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், விஷ்ணு கிட்ட இருந்து யார் வந்தது, முதல் உயிர் ஃபர்ஸ்ட் ஹியூமன் பீயிங் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா, இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அத்ரி, சந்திரா, புதா, புரு, ரவாஸ், ஆயுஷ், நகுஷா, யயாதி, புரு, ஜனமேஜயா, பிரச்சினவா, பிரவீரா, நமஸ்யு, விதபா, சுந்து, பாஹுவிதா, சம்யதி, ரகோவதி, ரௌத்ரஸ்வ, மதிநரா, சந்துரோதா, துஷ்யந்தா, பாரதா, சுஹோதரா, கலா, கர்தா, சுகேது, பிருஹத்ஷேத்ர, அஸ்தி, அஜாமிதா, ரிஷிகா, சம்வர்ணா, குரு, ஜனு, சுரதா, விதரதா, சர்வபௌமா, ஜெயத், சேனா, ரவ்யயா, பவுகா, சக்ரோததா, தேவதிதி, ரிஷிகா, பீம, பிரதிபா, சந்தானு, பீஷ்மா. இதுதான் அவருடைய குடும்ப பரம்பரை. ஓகேங்களா? அவங்க ஸோ சந்தானுக்கு வந்து பிறந்தவர் தான் பீஷ்மா. ஸோ இவருடைய பிறப்பு பார்க்கலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இவருடைய அப்பா பெயர் வந்து சாந்தானு, அவங்க அம்மா பெயர் வந்து பாத்தீங்கன்னா கங்காவதி. ஓகே, இவங்களுக்கு 2 பேருக்கு 8வது குழந்தையா பிறந்ததுதான் வந்து பீஷ்மா. இவங்களுக்கு வந்து அப்பா அம்மா வச்ச பெயர் வந்து பாத்தீங்கன்னா தேவவிரதா. ஏன் தேவவிரதான் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் பிறந்த பிறகு தேவலோகத்துல பல விஷயங்களை வந்து கற்றறிகிறார். யார் யார்கிட்ட என்னென்னலாம் கற்றடிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க அம்மா வந்து கங்காதேவி இல்லையா? ஸோ அவங்க வந்து அந்த மேல் லோகத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த கூட்டிட்டு போன பிறகு ப்ரஹஸ்பதி சுக்ராச்சாரியார் கிட்ட இருந்து ஒரு அரசன் ஆனா எப்படி இருக்கணும், அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் சாஸ்திரங்கள் எல்லாம் கத்துக்கிறார். அப்புறம் வந்து வசிஷ்ட முனிவர்கிட்ட இருந்து எல்லா வேதங்கள்ல வந்து கத்துக்கிறார். ஓகே, அப்புறம் சனத்குமார்கள்ல இருந்து வந்து மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸை கத்துக்கிறார். மார்க்கண்டேய முனி கிட்ட இருந்து டியூட்டிஸ் ஆஃப் எத்தீஸை பத்தி கத்துக்கிறாரு. பரசுராமர் கிட்ட வந்து அந்த சண்டை பயிற்சி எல்லாத்தையும் கத்துக்கிறாரு. இந்திரன் கிட்ட இருந்து அவருக்கு வந்து அந்த செலஸ்டியல் வெப்பன்ஸ் எல்லாம் அவருக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு அவர் வந்து கை தேர்ந்து இருக்கிறதுனால தேவலோகத்துல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிறந்த நபர்கள் கிட்ட இருந்து வித்தைகளை கத்துக்கிறார், இல்லைங்களா? ஸோ அதனால அவங்க அம்மா என்ன வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தேவவிரதான் அப்படின்னு ஒரு பெயரை வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அப்பா கோசம் ஒரு சபதத்தை எடுப்பார். அதனால வந்து அப்பா வந்துதான் அவருக்கு வந்து பெயர் வந்து பீஷ்மான்னு வருது. அது வெறும் சின்ன வயசுல வந்து தேவவிரதான் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கங்கா புத்ரா, கங்கா தேவிக்கு மகனாக பிறந்ததுனால கங்கா புத்ரான் அப்படின்னு சொல்றாங்க. சபதம் எடுத்த பிறகு அதாவது அதனால பீஷ்மான் அப்படின்னு சொல்றாங்க. சிறந்தவர் அதனால பிதாமகானும் சொல்றாங்க. சோ இது எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு வேற வேற பெயர்கள்ல
ஓகே. ஸோ அவர் பிறந்த வம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர வம்சத்துல வந்து பிறக்கிறார். ஓகே. ஸோ ஆக்சுவலி இவர் யாரு? இந்த பீஷ்மா வந்து முன்ன ஜென்மத்துல வந்து யாரா இருந்தாருன்னு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அஷ்டவசுல ஒருத்தர். ஓகேங்களா? அஷ்டவசுன்னா என்னன்றத ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ம். அஷ்டவசுக்கு வந்து இன்னொரு பேரு என்ன பார்த்தீங்கன்னா, கணதேவதாஸ். கணதேவதாஸ். அஷ்டன்னு நமக்கெல்லாம் தெரியும் 8. ஓகேங்களா? ஸோ இந்த 8 பேரு யாருக்கு பிறந்தாங்க அந்த அஷ்டவசுக்கள்னு பார்த்தீங்கன்னா, தர்மதேவா, அவருடைய மனைவி பெயர் வந்து வசு. வசு யாருன்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷ. நமக்கெல்லாம் தெரியும் வந்து படைப்பு தொழில்ல வந்து பிரஜாபதிஸ். மக்கள உருவாக்குறவங்க தான் பிரஜாபதிஸ். தக்ஷனுடைய பொண்ண வந்து இது தர்மதேவா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு 8 பேர் பிறக்குறாங்க. அந்த 8 பேருடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா, தாரா, துருவா, சோமா, அப்பா, அனிலா, அனலா, பிரத் பிரத்யூஷா, பிரபாசா. ஸோ இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆ மேல் லோகத்துல இருந்தாங்க. சிறந்த பக்தர்கள். ஓகேங்களா? அப்ப வந்து ம் இந்த இந்த அஷ்டவசுக்கள்ல ஒருத்தர் வந்து தயான்னு ஒருத்தர் இருக்கார். தியோ. அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவி ஓகே. ஓட ஒரு பிக்னிக் மாரி போறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, வசிஷ்ட முனிவருடைய குடிலுக்கு போறாங்க. அங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான அந்த சுரபி பசுவ பார்க்குறாங்க. சுரபி பசுவ பார்த்தோனே அந்த அம்மாக்கு வந்து அது மேல ஆசை வருது. ஓகே. நமக்கெல்லாம் தெரியும் சுரபிக்காவு வந்து என்ன ஒரு சிறப்புன்னு, நெனச்சதெல்லாம் வந்து குடுக்கும். நெறைய அளவுக்கு குடுக்கும். அதனால இவங்க என்ன பண்றாங்க, பிளான் பண்ணி திருட ஆரம்பிக்கிறாங்க இந்த 8 பேரும். ஸோ இத வந்து வசிஷ்ட முனிவருக்கு வந்து தெரிஞ்சிருது. ஓகேங்களா? வசிஷ்ட முனிக்கு தெரிஞ்சது. அதனால வந்து நீங்கலாம் போயிட்டு கீழ் லோகம், அதாவது இந்த பூமி, மித்ரு லோகம். இந்த பூமிக்கு வந்து மித்ரு லோகம்ன்னு பெயர் இருக்கு. ஸோ அங்க போய் பெறங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அப்போ வந்து ஆ தான் பண்ணது தவறுன்றதுன்னு நெனைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த 8 பேர்ல 8 பேருக்கு ஒரு என்ன சாபம்ன்னா, ஒருத்தவங்களுக்கு பிறக்கணும். நீங்க இமிடியேட்டா வந்து இறந்து உங்க லோகத்துக்கு வந்துருவீங்க. பட் யாரு இந்த பிளான் பண்ணி திருடுனானோ, அவன் வந்து நெறைய நாள் அங்க இருப்பான். அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஓகேவா? ஸோ அவன் வந்து சிறப்பாவும் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இதுதான் வந்து பீஷ்ம யாருன்னு. ஓகே. அஷ்டவசுல அவர் சாபத்தால வசிஷ்ட முனி சாபத்தால இங்க வரார். ஓகே. ஸோ அவர் அப்பா கதைக்கு போலாம் இப்போ. அவர் அப்பா பேர் வந்து சாந்தானு. இல்லையா? ஆ லூனா டைனஸ்டி. சந்திர வம்சத்துல பிறக்கிறார். இந்த சாந்தானு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓகே. இந்த சாந்தானு யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை பிரம்மா வந்து ஒரு பெரிய யக்னம் பண்றார். அப்ப வந்து எல்லா தேவர்கள், ரிஷி, முனிவர்கள்லாம் வராங்க. அங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த சபையில வந்து மகா மகாபி மகாபேஷ் பேஷிகா ம அபிஷேகான்னு ஒருத்தர் வரார். ஓகேவா? ஒரு அரசரு. அப்ப வந்து அவர் வந்து ஆ ஒரு பெண்மணிய பார்க்குறாங்க. அந்த பெண்மணி ரொம்ப அழகா இருக்காங்க. ஒரு தவறான நோக்கத்தோட அந்த பெண்மணிய பார்க்குறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, கங்காதேவி. கங்காதேவி இமிடியேட்டா அவங்கள திரும்பி அதே ஒரு இச்சையோட பார்க்குறாங்க. இத வந்து பிரம்மா வந்து நோட் பண்றார். நோட் பண்ணி, "நீங்க எந்த சபையில இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறார். ஸோ, பார்த்த உடனே என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆ சாபம் குடுக்குறாரு பிரம்மா. "நீங்க 2 பேரும் மித்ரு லோகத்துக்கு போங்க" அப்படின்னு சொல்லிட்டு சாபம் குடுக்குறாங்க. அப்ப வந்து கங்காதேவி வந்து, "அச்சச்சோ! நான் பண்ணது தவறுன்னு" அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன பண்றாருன்னா, கன்செஷன் குடுக்குறாரு மன்னிப்பு. "சரிம்மா, நீ பூலோகத்துக்கு போ. அங்க வந்து உங்களுக்கு வந்து 8 பேர் பிறப்பாங்க. ஏற்கனவே அஷ்டவசுக்கள் சாபம் வாங்கியிருக்காங்க இல்லையா? ஆ 8 பேர் பிறப்பாங்க. அதுக்கு பிறகு நீ திரும்பி வந்துடலான்னு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? உன் வேலை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ ஓகே. இவங்க வந்து காட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பூமியில வந்தாங்க. காட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து கங்கை வந்து பாய்ஞ்சிட்டு இருக்குது. ஒரு காட்டுல இவங்க அந்த பக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு அரசர், அதாவது சந்திர வம்சத்துல சேர்ந்த அரசர். அதாவது பிரதீபா. அவரு வராரு. அவர் வந்து காட்டுல வந்து தவம் பண்றாரு. அவருடைய கவலை என்னன்னா, அவருக்கு வந்து குழந்தையே இல்ல. குழந்தை பாக்கியம் இல்லன்றதுக்கோசரம் தவம் பண்ண வராரு. அப்ப இந்த அரசன பார்த்துட்டு அந்த அம்மா கங்காதேவி என்ன பண்ணாங்க, ஓடி வந்து அவருடைய ஆ இ ர் வலது தொடை மேல உட்காந்துக்கிறாங்க. வலது தொடை மேல உட்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேட்குறாங்க.
இல்ல நீங்க வந்து என்னோட வலது தொடை மேல உட்காந்துட்டீங்க. ரைட் தை மேல. நீங்க வந்து என்னுடைய மருமகளா ஆகக்கூடிய ரிலேஷன்ஷிப் இருக்கு. உங்கள வந்து நான் மனைவியா ஏத்துக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ, நீங்க வேணா எங்க வீட்டுக்கு மருமகளா வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ அந்த டியூரேஷன் ஷார்ட் டைம்ல என்ன ஆகுதுன்னா, இவருக்கு ஒரு பையன் பிறக்குறார். இவரு பெயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாந்தனு. இந்த சாந்தனு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரம்ம சபையில வந்து யக்ஞம் நடக்கும்போது தவறு பண்ணாரு பாருங்க, அவர்தான். மகாபிஷேகா. ஓகேவா? ஸோ, அவர் தான் வந்து சாந்தானுவா இந்த பூமியில பிறக்குறார். கங்காதேவி அதே பேர்ல பிறக்குறாங்க. அந்த மகா அபிஷேகம் சாந்தனுவா இங்க வந்து பிறக்குறாரு. பிரதீப அரசனுக்கு சந்திர வம்சத்துல. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த சாந்தனு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்தாரு. வாலிப வயசு வந்துருச்சு. அப்ப என்ன பண்றாரு? சத்திரியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? வேட்டையாடுவாங்க இல்லையா? ஸோ அந்த பக்கம் வேட்டைக்கு போறாங்க. கங்கா வேலியில போறாங்க. அப்போ வந்து அழகான பெண்ணா இருக்கா. கங்காதேவிய பார்த்தோனே, பார்த்த முதல் பார்வையிலே வந்து காதல் வந்துடுது. அவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. பட் அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒரு நிபந்தனை போடுறாங்க. நான் என்ன பண்ணாலும் நீ வந்து என்ன தடுக்கக்கூடாது. ஏன் கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி இன்கேஸ் நீ கேட்டேன்னு வச்சுக்கோயேன், அன்னைக்கு வந்து நான் உன்ன விட்டு கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இவரு ஆசை மோகத்துல இருக்கனால அவரும் அந்த கண்டிஷன்ஸ்க்கு எல்லாம் ஒத்துக்கிறார். அப்புறம் வந்து அவங்க திருமணம் ஆகி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கங்காதேவி வந்து பிரெக்னன்ட் ஆறாங்க. தன்னுடைய முதல் குழந்தைய ஈண்டெடுக்குறாங்க. அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் கங்கா நதியில போட்டுர்றாங்க. இது மாதிரி 1 ஆச்சு, 2 ஆச்சு, 3 ஆச்சு. கடைசியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7 குழந்தையும் தண்ணீல வந்து அந்த அம்மா போட்டுர்றாங்க. பட் இவருக்கு வந்து ரொம்ப மனசு கவலையா இருக்கு. என்னடா நம்ம வந்து சத்தியம் வாங்கிட்டோன்றதுக்கோசம் அவரால ஒண்ணும் பேசவே முடியல. அதனால இவரு என்ன பண்றாரு, அந்த 8வது குழந்தை போடும்போது தடுத்து நிக்கிறார். "நீ போடாத. எல்லா குழந்தையும் என்னோட வாரிசு எல்லாத்தையும் இப்படி போட்டுட்டு இருந்தா, என்ன இந்த அரசு ஆள்றது யாருன்னு?" அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிக்கிறாரு. நிறுத்துறாரு. அப்போ வந்து தன்னுடைய சத்தியத்துல இருந்து அவங்க தவறிடுறாரு சாந்தனு. அப்ப கங்காதேவிக்கு கோவம் வருது. ஆ அப்ப கோவம் வந்ததுனால அவங்க ஏற்கனவே சொன்ன மாரி அந்த அரண்மனைய விட்டு கிளம்பி போயிடுறாங்க. தன்ன குழந்தைய எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து பெயர் என்ன வைக்கிறாங்க? தேவவிருத்தா. ஸோ இதுக்கு பெயர் காரணம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ எல்லா சிறந்த ப்ரஹஸ்பதி, பரசுராமர் அவர்கிட்ட எல்லாம் வந்து எல்லா வித்தைகளையும் இவர் கத்துக்கிறார். அதனால தான் அவருக்கு வந்து தேவவிரதான்னு பெயரு. ஸோ வந்து ஒரு முறை பல வருஷங்கள் ஆன பிறகு சாந்தனு மறுபடியும் வேட்டைக்கோசம் ஆ கிளம்பி போறார். ஆ கிளம்பி போம்போது கங்காதேவி யூசுவலா இந்த டைரக்ஷன்ல தான் போயிட்டுருக்குது. இன்னைக்கு என்ன வித்தியாசமா இது வந்து திரும்பி போயிட்டுருக்குது. ஆ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறார். இது யார் பண்ணது? யாரால முடிஞ்சதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஓகே. பார்த்தா ஒரு பையன் பண்றார். அப்ப வந்து இந்த கங்கானுடைய ஓட்டத்த ஒருத்தன் வந்து திசை திருப்புறான்னா, இவன் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அது யாருன்னு பார்த்தா, கிட்ட போனோனே அந்த பையன் வந்து டிஸப்பியர் ஆயிடுறான். மறைஞ்சிடுறான். மறைஞ்ச உடனே இவரு என்ன பண்றாரு, கங்காதேவிய பார்த்து பிரார்த்தனை வைக்கிறார். ஸோ கங்காதேவிய பார்த்தோனே, அப்ப வந்து கங்காதேவி வந்து தோன்றாரு. அவர் முன்னாடி தோன்றி அவனுடைய பையன வந்து அவருக்கு ஒப்படைக்கிறாங்க. ஓகேவா? ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு பையன் தேவவிரத வந்து ஒப்பிடுறாங்க. இது வந்து நீங்க வேணும்னா மகாபாரத ஆதி பர்வத்துல இருக்கு. 95 டூ 100 சாப்டர்ஸ்ல இருக்கு. படிக்கிறவங்க படிக்கலாம். ஸோ இப்படி குடுத்துட்டு போறார். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இவர் வந்து அரசவைக்கு வராரு. இது பெயர் காரணம். பீஷ்மா. தேவவிரதாக்கு ஏன் பெயர் காரணம்ன்றத பார்க்கலாம். ஓகே. ஆ மறுபடியும் இன்னொரு நாள் வந்து சாந்தனு வந்து என்ன பண்றாரு, வேட்டையாடுறதுக்கோசம் இந்த கங்கை நதி பக்கம் போயிட்டுருக்காரு. அப்போ பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு நறுமணம் வருது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெர்ஃப்யூம் ஆஃப் மஸ்க். அந்த காட்டு ஃபுல்லா பரவி இருக்குது. போன வேலைய விட்டுட்டு அந்த அந்த வாசத்த நோக்கி பின்னாடி போயிட்டுருக்காரு. எங்கருந்து வருது? எங்கருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கூடாரம். அதாவது ஆம் மீன் பிடிக்கிறவங்களுடைய ஒரு குடிசைக்குன்னு இடத்துல போய் நிக்கிறார். ஏன்னா, அங்கருந்து தான் வருது. அது யார்கிட்ட இருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியவதி கிட்ட இருந்து வருது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அப்பா வந்து மீன் பிடிக்கிறவர். ஓகேங்களா? அந்த சத்தியவதி உடம்புல இருந்து இந்த நறுமணம் வருது. ஓகே. அவங்க ஒரிஜினல் நேம் வந்து காளி. ஓகே. ஸோ அந்த இவங்க எப்படி கிடைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்தியவதி அந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு ஒரு அ மீனோட வயித்துல இருந்து இவங்க கிடைக்கிறாங்க.
ஓகேங்களா? ஸோ அப்போ மீன் பிடிக்கிறவங்களுக்கு சரி, அந்த அந்த வேலைய பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும், அவங்க உடம்பு ஃபுல்லா அந்த ஃபிஷ் ஸ்மெல், அந்த மீன் ஸ்மெல்லு தான் வரும். ஒரு நீச்சு கவுச்சு வாசனை வரும் இருக்குங்களா? அந்த ஸ்மெல் வந்து இருக்கிறனால, அந்த அம்மாக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, மத்ஸ்யகந்தின்னு அப்படின்னு மத்ஸ்யகந்தின்னு வைக்கிறாங்க. அதாவது மத்ஸ்யன்னா என்ன மீன், கந்தான்னா நறுமணம் இல்லையா? அதனால அவங்களுக்கு ஒரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்ஸ்யகந்தான் அப்படின்னு வைக்கிறாங்க. ஸோ அவங்க அம்மா அந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பாக்கு அந்த ஃபிஷர்மேனுக்கு வந்து வேலை கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த படகு சவாரி பண்றது, அது மாரி. ஒரு முறை என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பானால சவாரிய கூட்டிட்டு வர்றதுக்கு முடியல. அந்த சமயத்துல இந்த மத்ஸ்யகந்தா போறாங்க. போன அந்த எதிர் கரையில வந்து பராசரர் முனிவர் இருக்கார். பராசரர் வராரு. அப்ப வந்து அந்த முகூர்த்தம் அந்த படகுல சவாரி பண்ணிட்டு இருக்காரு. யமுனையில வந்து சவாரி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து நேரம் வந்து நல்ல ஒரு மங்களகரமான நேரம் இருக்கு. இந்த சமயத்துல வந்து ஒரு ஒரு நம்ம 2 பேரும் ஒண்ணா சேர்ந்தா ஒரு தெய்வீகமான குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றார். ஆ இந்த அம்மா உடனே கேக்குது. இந்த மத்ஸ்யகந்தி. என்ன சொல்றாங்க, "சரி இந்த விஷயத்த நான் எப்படி நம்புறது? நீங்க சொல்றீங்க இல்லையா? எப்படி நம்புறது? என்ன ப்ரூஃப்ன்னு?" அப்படின்னு கேட்குறாங்க. "சரி உன் உடம்பு மேல ஃபுல்லா வந்து மீன் வாசனை வந்துட்டே இருக்கு இல்லையா? நான் உன் உடம்புல இருந்து மீன் வாசனை வராம பண்றேன்" அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இம்மீடியட்டா அவர் வந்து ரிஷி இல்லையா? பராசர முனி. அது பண்றாரு. அவங்க உடம்புல இருந்து அந்த மீன் வாடையெல்லாம் கெட்ட வாடையெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல நறுமணம் வருது. அவரால தான் இந்த அம்மாவுக்கு ஒரு நறுமணம் வருது. த பெர்ஃப்யூம் ஆஃப் மஸ்க். அந்த நறுமணம் வருது. அதுக்கு பிறகு 2 பேர் சேர்றாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து பிறக்குறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வேதவியாசர். சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் இல்லையா? வேதவியாசர் வந்து பிறக்குறாரு. ஸோ அதுக்கு பிறகு வந்து இவரு இந்த குழந்தை பிறக்குது. இவரு வந்து தவத்துக்கு போயிடுறாரு. ஸோ அப்புறம் அவருக்கு வந்து பராசர் வந்து அவங்கள வந்து ஒரு ஆசீர்வாதம் குடுக்குறாங்க. "நீ வந்து கன்னித்தன்மை இழக்காம கன்னியாவே இருப்பேன்" அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை ஈன்று எடுத்திருந்தாலும் நீ வந்து ஆ கன்னித்தன்மை இழக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து சீக்ரெட்டா இருக்கு. ஸோ, இப்போ வந்து சத்யவதி, அதாவது அந்த மத்ஸ்யகந்தா நார்மலா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ, நார்மல் லைஃப் நடந்து லீவ் பண்ணிட்டுருக்காங்க. ஓகேவா? அப்போ வந்து இந்த வாசனையினால வந்தவர் வந்து என்ன ஆறாருன்னு பார்த்தீங்கன்னா, சத்யவதி பார்த்தோனே அவங்களுக்கு காதல் மிகையாகுது. அப்புறம் அந்த ம் மீன் பிடிக்கிறவர்கிட்ட வந்து கேட்குறாரு. "இது மாரி உங்க பொண்ண குடுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா, அந்த மீன் பிடிக்கிறவர் வந்து ரொம்ப வந்து தைரியமா வந்து பேசுறார். "அரசரே, நீங்க வந்து எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும். அதாவது என் பொண்ணு வயித்துல பிறக்கக்கூடிய வாரிசு தான் வந்து அரசனா அரசனா பண்ணணும்னு" அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்ப வந்து என்ன ஆகுது, இவருக்கும் தெரியும், அந்த மீனவனுக்கும் தெரியும், அரசருக்கும் தெரியும் அவருடைய சொந்த மகன், வாரிசு இல்லையா? சட்டபூர்வமாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த குழந்தை இருக்க பீஷ்மா, அதாவது தேவவிரதா, பீஷ்ம பிதாமகா அல்லவா? அவர் தான் வந்து சிம்மாசனத்துக்கு வரணுன்றது தெரியும். இல்லையா? ஸோ இத தெரிஞ்சுகிட்டு இவரு இப்படி கேட்கிறாரேன்னு சொல்லிட்டு அவர் அமைதியா வந்துடுறார். இல்ல என்னோட அரியணையில என்னுடைய மூத்த மகன் இருக்கான். அவன் தான் வரணும்னு சொல்லிட்டு இவரு வந்துட்டார். நான் இன் கேஸ் இளையவனுக்கு குடுத்து அது வந்து விரோதமான செயல். நான் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரு ஒண்ணும் பேசாம அமைதியா வந்துடுறார். வந்துடுறாரு. அவரு ரொம்ப கவலையாவும், ஏக்கமாவும் இருந்துட்டு இருக்கார். அப்ப வந்து தேவவிரதா வந்து அங்க இருக்கக்கூடிய அரசவையில இருக்கக்கூடிய மந்திரிகள்லாம் கூப்பிடுறார். "என்ன ஆச்சு? ஏன் வந்து அப்பா இப்படி இருக்காரு? வருத்தத்தோடயும், கவலையோடயும் இருக்காரு. சோகமா இருக்காரு. என்னன்னு?" அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்ப அவங்க எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது மாரி மீனவன் வந்து அவங்க பொண்ண வந்து குடுக்கறதுக்கு மறந்துட்டாங்க. அவருக்கு வந்து ஒரு கண்டிஷன் பேசிஸ்ல தான் வந்து பொண்ண குடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. என்னோட பேரன்கள் தான் வந்து அரசன் ஆகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரு என்ன பண்றாரு, இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நேரா அந்த மீனவன் கிட்ட போறாங்க. மீனவன் கிட்ட வந்து போயிட்டு ஆ பேசுறார். அப்புறம் அந்த சத்தியவதி கிட்ட வந்து கெஞ்சுறார். "நீங்க தயவு செய்து என்னுடைய அப்பாவ கல்யாணம் பண்ணிக்கோங்க" அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து அந்த மீனவன் என்ன சொல்றாரு, ஏற்கனவே அவங்க அப்பா கையில சொன்ன கண்டிஷன்ஸே மறுபடியும் சொல்றார். அதுக்கு வந்து தேவவிரதா வந்து சரின்னு ஒத்துக்கிறார். "சரிப்பா, உங்க பொண்ணுக்கு பிறந்த குழந்தை தான் வந்து அரசன் ஆவாங்க. நான் வந்து அரசன் ஆக மாட்டேன்னு" சொல்றான். "சரிப்பா, நீ அரசன் ஆக மாட்டேன்னு சொல்லிட்ட, ஒத்துக்கிறேன். உனக்கு நாளைக்கு கல்யாணம் பண்ணி அதுல வர வாரிசுகள் வந்து நான் தானே அரசன் ஆகணும்னு சொல்லிட்டு
சண்டை போட்டாங்கன்னா என்ன ஆகுறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவர் வந்து ஒரு திருடம் நிச்சயமா இல்லையா? ஒரு சபதத்த எடுத்துக்கிறார். நான் வாழ்நாள் ஃபுல்லும் பிரம்மச்சரியாவே இருப்பேன். கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு பிறகு தான் அவருக்கு வந்து என்ன பெயர் வந்துச்சு? பீஷ்மான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஓகே. அவர் எடுத்த சத்தியத்தினால. சத்திய பிரமாணம் எடுக்கிறாரு இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து ஆ அவருடைய அப்பா மீனவனுடைய ஒப்புதலோட தேவவிரதா வந்து சத்தியவதிய தன்னுடைய அரசவைக்கு கூட்டிட்டு போறார். அப்ப வந்து என்ன ஆகுது, இவங்களோட கல்யாணம் நடக்குது. பார்த்த அவங்களுடைய அப்பா இல்லையா? சாந்தானு அவர் வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். தன்னுடைய மகன் வந்து எவ்ளோ அளவுக்கு உயர்ந்த செயல பண்ணியிருக்கான். எவ்ளோ ஒரு பெரிய தியாகத்த யாரால நினைக்க முடியாத தியாகம். ஒண்ணு வந்து பாருங்க, அரசே இல்ல. அரசு அடுத்ததா இமிடியேட்டா அரசாகக்கூடியவன் அரச பொறுப்பே வேணான்னு. அது மட்டும் இல்லாம கல்யாணமும் பண்ணிக்காம வாழ்நாள் ஃபுல்லா வந்து பிரம்மச்சாரியாவா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரேன்னு சொல்லிட்டு ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்து அப்புறம் அவருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றார். நீ வந்து உனக்கு ஒரு பிளெஸிங்ஸ் ஓகேவா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ நினைக்கும் தருவாயில தான் வந்து நீ இறக்க முடியும். இச்சாமிருத்திய வந்து அவரு குடுக்குறார். ஓகேங்களா? இச்சாமிருத்தி அவருக்கு குடுக்குறாரு. ஸோ, அந்த இச்சாமிருத்தி அவரு எப்ப நினைக்கிறாரோ, அப்போ வந்து அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அஸ்தினாபுர பகவத்கீதையிலும் பார்த்துருப்போம். அஸ்தினாபுர வார்ல வந்து அவர் அந்த அம்பு படுக்கையில இருந்துட்டே இருக்காரு. உத்தராயண காலம் வரையும் வெயிட் பண்ணி, தன் உயிர வந்து கிருஷ்ணருடைய முன் நின்னு அவர் வந்து தன்னுடைய உயிர விட்டாருன்றத பார்த்திருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்படி இந்த வரம் குடுத்தது வந்து மகாபாரதம் ஆதி பர்வத்துல 100வது அத்தியாயத்துல இருக்கு. படிக்கலாம் நீங்க. ஸோ இது மாரி தான் நம்மளுடைய ஆ பீஷ்ம பிதாமகா வந்து சிறப்பா வாழ்ந்துட்டு வந்தார். ஓகேவா? ஸோ அந்த அம்பு படுக்கையில இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அர்ஜுனன வந்து நல்லா ஒரு வந்து வளர்த்தாரு. எல்லா வித்தைகளும் கற்றுக் குடுத்தாரு இல்லைங்களா? கத்துக் குடுத்தாரு. அர்ஜுனன வந்து சாகடிக்கணும்னு சொல்லிட்டு துரியோதனன் பேசுறாரு. அப்ப வந்து அம்பு சர்ற மாரியே தூவுறார். ஓகே. இவரோட ஆசை என்ன? கிருஷ்ணர வந்து ஆயுதம் எடுத்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. இல்லையா? கிருஷ்ணர் வந்து என்ன சபதம் பண்ணியிருந்தாரு? நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன். நாராயணி சேனை ஒரு பக்கம் இருக்கும். நான் ஒரு பக்கம் இருப்பேன். நான் எந்த ஆயுதமும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பாண்டவர்கள் பக்கம் இவரு இருக்காரு. கௌரவர் பக்கம் அவருடைய படை இருக்கு. ஸோ அன்னைக்கு வந்து அந்த 10வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா, சண்டை மும்முரமா நடக்குது. துரியோதன் வந்து ரொம்ப ஆ பாராபட்சம் பண்றீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலி எடுக்க ஆ நிந்தனை பண்ணி பீஷ்ம பிதாமகா மேல பேசுறார். ஸோ அவரு வந்து இத தாங்க முடியாம போறார் சண்டை. அர்ஜுனன் மேல அப்படி போடுறார். இவரு என்னடா இப்படி சர்ர சரன்னு அம்பு போடுறாருன்னு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, தன்னுடைய ரதத்துல இருந்து இறங்கி அங்க இருக்கக்கூடிய சக்கரத்த எடுத்துட்டு ஓடுறாரு. ஓடி பீஷ்மாவ அடிக்கணும்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ ஆம் இப்போ வந்து பீஷ்மர் நெனச்சது நடந்துருச்சு. பீஷ்மருக்கு என்ன ஆசை? கிருஷ்ணர் ஆயுதம் எடுத்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ அத பார்த்துட்டார். கிருஷ்ணர் வந்து இப்போ ஒரு விசேஷம் என்னன்னா, பக்தர்கள் என்ன நெனைக்கிறாங்களோ, அத வந்து பண்ணி குடுத்துருவார். அப்புறம் பீஷ்ம பிதாமகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா அவருடைய அழக ரசிச்சார். பட் அர்ஜுனனால அவ்ளோ அளவுக்கு அழக ரசிக்க முடியல. அந்த யுத்தம் நடக்கும் யுத்தம் நடக்கக்கூடிய இடத்துல. ஏன்னா, ஆ கிருஷ்ணருடைய முதுகுக்கு பின்னாடி தான் அர்ஜுனன் இருந்தார். அவருக்கு முன்னாடி தான் பீஷ்மா இருந்தார். ஸோ அவருடைய அழக எல்லாத்தையும் ரசிச்சாரு. ஸோ பீஷ்ம பிதாமகா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த பக்தர். அந்த பக்தருடைய பெயர வந்து நிலைநாட்டணுன்றதுக்கோசம் அவர் என்ன பண்றாரு, அந்த மரண படக்கையில இருக்கும்போது யுதிஷ்ட மகாராஜா கிட்ட அனுப்புறார் இல்லைங்களா? போய் அவர்கிட்ட வந்து இந்த ராஜ்யம் எப்படி பண்றது? தேவையான ஞானத்தை எல்லாம் கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறார். யுதிஷ்டர் வந்து மனசு இல்ல. நான் போவேன். ஆ அவருடைய மடியில வளர்ந்தவங்க நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ யுதிஷ்டர் சொல்றார். அப்புறம் வந்து இந்த வழியில எவ்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போமாட்டேன்றார். பீஷ்மாக்கு அப்போ ஒரு குழப்பம். என்னன்னா அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி. என்னால இத்தன ஜனங்க வந்து இறந்துட்டாங்க. எனக்கு இந்த ஒரு அரியணை வேணுமான்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ஞானத்த குடுக்கணும். அந்த தெளிவ குடுக்கணுன்றதுக்கோசம் பீஷ்மர் கிட்ட. ஏன்னா கிருஷ்ணாக்கு தெரியும். அவர் வந்து சிறந்த ஆ கிரேட் வாரியர், கிரேட் டிவோட்டி. ஆ அதனால வந்து அந்த ஞானத்த நீ போயிட்டு அவர் கையில வாங்குன்னு சொல்றாரு. ஸோ அப்ப வந்து இவரு அவர் கையில போறாரு. அப்ப விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாம் சொல்றாரு. அத தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ
இப்ப எப்படி வர்ணாசிரம சங்கே பத்தி சொல்லிக் குடுக்குறாரு. ஆ ஒரு அரசனா இருந்தா எந்தெந்த தர்மங்கள வந்து எல்லா விதமான தர்மங்களையும் சொல்லிக் குடுக்குறார். ஓகேங்களா? ஸோ தர்மங்கள எல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறார். ஓகே. ஸோ தர்மத்த கத்துக்கிட்டு, அப்ப வந்து ம் அது யுதிஷ்டர் வந்து ஆ இதெல்லாம் வந்து நீங்க இன்னைக்கு உயிரோடலாம் இருக்கீங்கன்னா, பிகாஸ் கிருஷ்ணர் உங்களோட இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் ஒருத்தர் இல்லையேன்னா, உங்களால வந்து இது எல்லா விஷயங்களும் வந்து மேற்கொண்டு இருக்க முடியாது. உங்க தாய் விதவை சின்ன வயசுலயே வந்து விதவையானவங்க. அவங்களும் வந்து இவ்ளோ கஷ்டப்பட்டாங்க. நீங்க வந்து நல்லா இருக்கீங்கன்னா, காரணம் வந்து கிருஷ்ணர் உங்களோட இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு ஒரு இச்சா மிருத்யு இருந்துச்சு. ஒரு ஆசையும் இருந்துச்சு. என்னோட உயிர் பிரியும்போது பகவான் கிருஷ்ணர் என் முன்னாடி இருக்கணும்னு சொல்லிட்டு நெனைக்கிறாரு. ஓகேங்களா? அந்த சமயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா, அவரு எங்க போறார்ன்னா, ஹி வாஸ் கிராண்டட் டூ மாத் மாத்ருலோகா. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சொர்க்க லோகத்துக்கு மேல இருக்கு. இந்த மகா மாசம் சுக்ல அஷ்டமியில வந்து அவரு தன்னோட உயிர விடுறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த பீஷ்ம பிதாஷ் மகாவுடைய மரண நாள் இதோட முடியுது. அவரு எப்படி வந்து பக்தியிலயும் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாரு. தன்னுடைய செயல்கள் குரு வம்சத்துல வந்து சப்போர்ட் பண்ணுவேன்றதுக்கோசம் அவங்க சைடும் இருந்தாரு. அந்த அவர்கிட்ட இருந்து நம்ம பக்திய எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம அப்ளை பண்ணணும். அவருடைய ஆசீர்வாதம் வேண்டி நம்ம இந்த செஷன இங்க முடிக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா டூ எவ்ரிஒன். வாஞ்சா கல்பத்தருப்யஷ கிருபா சிந்துபயேவ ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगतगुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौरव प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा टू एवरीवन।